एम सेल्वराज जी सर इन तमिलनाडु वी हैव द ईस्ट कोस्ट रोड फ्रॉम चेन्नई टू तूतुकुड़ी एंड रामेश्वरम वाया टू पांडिचेरी एंड नागपट्टनम द रोड इज मोस्ट इंपॉर्टेंट बिकॉज द रोड इज इन कनेक्टेड विद चेन्नई पोर्ट एंड तूतुकुड़ी पोर्ट इट इज लिंक्ड दि कोस्टल एरिया The lot of fishermen utilize the road. I would like the minister, know the minister through the speaker, sir. Any proposal to the improve the road by the Bharat Mala scheme, that road. I don't have information related with Tamil Nadu because this question was specifically related with Kerala. But I know the case of this road. There are some problem with the land acquisition. Because this road is connecting to Pondicherry, Tamil Nadu, then some part of Andhra Pradesh. And there is also problem related with the land acquisition. Sir, this is very important connectivity. Our work is already going on. There are some obstacles, but we will try to do it as early as possible and we will remove the obstacles and we will try to find out the way out for that. Thank you, sir. The nation knowing well, last year, 2018, 15th October, the Haja cyclone attacked there in my Nagapattinam constituency, and also toll district fully affected. The poor people lose the houses, and also they are lose the livelihood. They are temporarily living in the roadside, still now, not go their own house. Those peoples are unable to build their house. Agriculture lose their paddy and coconut tree and teak and mangoes and valuable woods. Those are not get benefits. I request the government of India provide the more funds and the provide the more houses and the Prime Minister's PMIYS house rules person and also allocate the more fund to these affected district in agriculture and houseless people. Mother, आपने मुझे जिलेवार मनीकम टेगोर साहब Respected sir, I'd like to, if I had hurt and if my behavior has hurt the chair, I'd like to apologize for it because I'm not meant for that thing because it was... As a member, because I represent people representatives, when the way it was told to me, because it was not individual, I represent certain... people, therefore only I just reacted in a very little different way. I should not have done it, and I assure you that next time it will not happen. And I'd like to thank you that because you are making new milestones in the working of the Lok Sabha and allowing each member to place their things. In my first time in 15th Lok Sabha, it took 1 year for me to speak first time. But now you had given me around the third time in 0 hours. I'd like to thank you. I'm coming to the main topic about South Tamil Nadu's industrial backwardness. South Tamil Nadu has 9 districts, and in that 9 districts, 2 districts are aspirational districts. And Madurai Thoothukudi industrial corridor, which was announced in 2013, is only in announcement stage. There is no work has started. Therefore, I'd like to request the industries minister as well as the government to look into the Madurai Thoothukudi industrial corridor so that after 5-6 years of announcement, nothing has happened. Therefore, the backward South Tamil Nadu people's justice has to be done. I hope that government will start some kind of work. Thank you so much, sir. Honorable Speaker, our name. Tamil Nadu. நாமக்கல் மாவட்டத்திலே கொல்லிமலை என்ற ஒரு
சுற்றுலா தலமாக இருக்கக்கூடிய கொல்லிமலையிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நிறுவப்பட்டிருக்கின்ற ஆரப்பளீஸ்வரர் கோயில், 800 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற சமணர் கோயில், வல்வில் ஓரியா என்ற ஒரு மன்னரால் உருவாக்கப்பட்ட சிறப்புமிக்கப்பட்ட அந்த கொல்லிமலையிலே 80 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட 45,000 மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய கொல்லிமலையிலே விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் வாழை, பலா, உலக அளவிலே முதல் தரமாக இருக்கக்கூடிய மிளகு உற்பத்தி செய்யக்கூடிய கொல்லிமலையை சுற்றுலாத்தலமாக அறிவிக்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக பொதுமக்களிடமிருந்து கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொல்லிமலையிலே மரவள்ளிக்கிழங்கு அதிகமாக பயிரிடப்படக்கூடிய சூழ்நிலையிலே 18 சித்தர்கள் வாழ்ந்த பூமியாக இருக்கக்கூடிய கொல்லிமலைக்கு ஒரு சித்த மருத்துவக் கல்லூரி அல்லது ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையங்களை நிறுவ வேண்டும். அங்குள்ள மக்கள் மிகவும் உற்பத்தி செய்யக்கூடிய மிளகுக்கு கடந்த ஆண்டுகளெல்லாம் விலையில்லாமல் 1 கிலோ மிளகு 300 ரூபாய் விற்கக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய மிளகுக்கு இறக்குமதி வரியை அதிகப்படுத்தி கொல்லிமலையிலே உலகத்தரம் வாய்ந்த கொல்லிமலை மிளகுக்கு விலை கிடைக்கக்கூடிய வகையிலே மத்திய அரசு செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு கொல்லிமலையுடைய சுற்றுலா தலத்திற்கு மத்திய அரசிலிருந்து சுற்றுலாத்துறை சார்ந்த அதிகாரிகளை அனுப்பி கொல்லிமலையிலே சித்தா மருத்துவ கல்லூரியும் ஆராய்ச்சி நிலையமும் அந்த சுற்றுலா தலங்களை விரிவுபடுத்துவதற்கு குறைந்தது 100 கோடி ரூபாயாவது மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் நாமக்கல்லுடைய மக்களுடைய கோரிக்கையாக இந்த இடத்துல வைத்திருக்கின்றேன். சரஸ்வதி டாக்டர் டி ஆர் பாரிவெந்தர் ஆனரபிள் ஸ்பீக்கர் சார், ஐ வுட் லைக் டு ஆஸ்க் தி ஆனரபிள் மினிஸ்டர் ஃபார் பவர் த்ரூ யூ சார், வேர் தி யூனியன் கவர்மெண்ட் ஹேஸ் லைட் டவுன் எனி ப்ரொசீஜர் ஃபார் இன்ஸ்டலேஷன் ஆஃப் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ், அண்ட் இஃப் ஸோ தி நம்பர் ஆஃப் சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வேர் இன்ஸ்டால்டு இன் மை பெரம்பலூர் பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சி தமிழ்நாடு டியூரிங் தி இயர் 2016-19 எலாங் வித் தி டீடைல்ஸ் ஆஃப் ப்ரப்போஸ் இன்ஸ்டலேஷன் இன் during the current year. So we have 2 schemes for installation of solar lights. One scheme is applicable to all states, and under that scheme we meet 30% of the cost of the installation. The remaining 70% is to be met by the states, and we allocate the street lights to be installed in every state on the demand of the state, and it is for the state thereafter to decide where to put up the solar lights, in which area, which constituency. In Tamil Nadu, if Tamil Nadu asks for solar lights, we will allocate solar lights to Tamil Nadu. We will give 30% of the cost, 70% of the cost has to be given by the state government. But it is for the state government to allocate that solar lights to different constituency or different districts in its state. Question number 362, Sri M.K. Raghavan. Yes, sir. Sri K. Navas Kani ji. மாண்புமிகு மக்களவை தலைவர் அவர்களே, அவசர நிலை காலத்திலே மத்திய அரசு மிசா என்கின்ற கடும் சட்டத்தை அமல்படுத்தியது. அந்த சட்டத்திற்கு வானளாவிய அதிகாரத்தை வழங்கியது. அதுபோல அதிகாரத்தை இன்றைக்கு என்ஐஏ என்கின்ற நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு வழங்கியிருக்கின்றது.
இந்த சட்டத்தின் மூலமாக சிறுபான்மை முஸ்லீம்கள், அப்பாவி முஸ்லீம்கள் தவறாக விசாரணை என்ற பெயரிலே துன்புறுத்தப்படுகிறார்கள். அது தடுக்கப்பட வேண்டும். ஜனநாயக வழியிலே போராடக்கூடியவர்களையும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எதிர்க்கட்சியினரையும் ஒடுக்குவதற்கு தவறான வழியிலே இந்த சட்டம் பயன்படுத்தப்படும் என்று அஞ்சுகின்றோம். நாட்டினுடைய பாதுகாப்பிற்காகவும் குற்றம் செய்வர்களை தண்டிப்பதற்காகவும் கடும் சட்டங்கள் கொண்டு வருவதிலே எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. அதன் மூலமாக அப்பாவி இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. இன்றைக்கு இந்த அரசு அதிக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருப்பதால் எதையும் செய்துவிடலாம் என்று இல்லாமல் இந்த சட்டத்தின் மூலமாக ஜனநாயக வழியிலே போராடக்கூடியவர்களும் அப்பாவி இஸ்லாமிய குமார் ஷீலாகுமார்ஜி போலச்சிலா சார். ஆனரபிள் ஸ்பீக்கர் சார், இன்றைக்கு பார்லிமெண்டரி கான்ஸ்டுவன்சி கிருஷ்ணகிரி ஓசூர் இஸ் த மேஜர் காஸ்மா முனிசிபாலிட்டி வித் மோர் தேன் 2 lakhs ஆஃப் ஓட்டர்ஸ் ஃப்ரம் ஆல் ஓவர் இந்தியா. த தமிழ்நாடு கவர்மெண்ட் இன் பிரின்சிபல் ஹாஸ் அனௌன்ஸ்ட் இட் ஆஸ் எ சிட்டி கார்பரேஷன். இட் இஸ் அ வெல் நோன் இண்டஸ்ட்ரியல் ஹப் சார். இட் இஸ் அ கேட்வே ஆஃப் தமிழ்நாடு ஃபார் கர்நாடகா, பர்டிகுலர்லி பெங்களூர் சிட்டி சார். த டிராஃபிக் இஸ் த பிகஸ்ட் மெனாஸ் ஃபார் த டே டு டே லைஃப் ஆஃப் த பீப்புள். த எலக்ட்ரானிக் சிட்டி ஆஃப் த பெங்களூர் இஸ் ஹார்ட்லி 20 kilometers அவே ஃப்ரம் ஓசூர். பெங்களூர் சிட்டி ஹேஸ் அ மெட்ரோ ரயில் சர்வீஸ் அப் டு எலக்ட்ரானிக் சிட்டி த பொம்மநட்சத்திரம். இட் இஸ் ஹார்ட்லி 20 kilometers அவே ஃப்ரம் ஓசூர் டவுன். எக்ஸ்டென்ஷன் ஆஃப் பெங்களூர் மெட்ரோ ரயில்வே கார்பரேஷன் லிமிடெட் கனெக்ஷன் ஃப்ரம் பொம்மநட்சத்திரம் டு ஹோசூர் வயா அத்திப்பள்ளி வில் பி அ கிரேட் பூம் டு தி பீப்புள் ஆஃப் போத் சைட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் கர்நாடகா. த பிஎம்ஆர்சிஎல் வில் கெட் அ பெனிஃபிட்டட் ஆல்சோ சார். கனெக்ஷன் ஆஃப் மெட்ரோ ரயில் பிட்வீன் 2 states இஸ் நாட் எ நியூ திங். கனெக்டிங் காசியாபாத் கிரேட்டர் நொய்டா ஆஃப் யூபி அண்ட் ஃபரிதாபாத் குர்கான் ஆஃப் ஹரியானா அண்ட் டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷன் ஹேஸ் பேவ்ட் த வே. ஸோ ஐ வுட் லைக் டு ரிக்வஸ்ட் ஆனரபிள் மினிஸ்டர் டு டேக் பாசிட்டிவ் ஸ்டெப்ஸ் டு எக்ஸ்டெண்ட் பிஎம்ஆர்சிஎல் மெட்ரோ ரயில் சர்வீஸ் டு ஹோசூர் அட் த ஏர்லியஸ்ட். தேங்க்யூ. ஏக் மினிட் மாண்டிய சதஸ்ய. ஹா சார். சார் மே ஜகடா கண்ணே நீ கடா ஹுவா சார். சார் மேரே ஜிலா மே மேரா பாக்குடா ஜிலா கா அந்தர் 2 லோக்சபா ஹை, ஏக் பாக்குடா.